ட்ரை பண்ணுறாங்க எல்லாரும். வாவ். ஸோ கைஸ், நீங்கள் கிரேசி பீஸா லவர்ஸா? நானும் கிரேசி பீஸா லவர்ஸ் தான். பீஸாவோட ஹிஸ்டாரிக்கல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 16th செஞ்சுரிக்கு முன்னாடி வந்து பீஸா நம்ம ஒன்றும் கண்டுபிடிக்க கிடையாது. ஒரு பீஸா மாதிரி ஒரு ப்ரெட்டில் மேலே வந்து மட்டன், சிக்கன், அந்த வெஜ்ஜிஸ் அதெல்லாம் போட்டு சும்மா தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அது காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இட்டாலியில் வந்து அது பீஸான்னு ஒரு நேம் கொண்டு வந்தாங்க. ஆனால் நம்ம இந்தியாவில் நம்ம நிறைய பேர்த்தோட பீஸா லவர்ஸை பார்த்து 90s தான் நமக்கு வந்து இந்தியாவில் வந்து பீஸான்னு ஒன்று இன்ட்ரோ பண்ணாங்க. எப்பயுமே நம்ம 90s கிட்ஸுக்கு தான் நம்ம ஒரு வேல்யூபிளான மூமெண்ட்ஸ் கூட சொல்லலாம். அதே மாதிரி தான் இன்றைக்கி நானும் ஒரு பீஸா லவர்ஸ் தான். இதுலேயும் இட்டாலியன் oliven'basil தான் பேர் வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சிக்கன் பீஸாஸ் அண்ட் மார்கெட்டட் பீஸாஸ் அண்ட் வந்து சாண்ட்விச்சில் வந்து ஒரு 4 ஐட்டம்ஸ் மாதிரி கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி கண்டிப்பாக உங்களுக்கு போய் நான் ரிவ்யூ பண்ணி காட்ட தான் போகிறேன். கமான். நோட் இட். என்னன்னா இப்போ நம்ம வந்து இந்த குவாரண்டைன் மேலே இது கண்டிப்பாக சானிடைசர் யூஸ் பண்ணி தான் இந்த ஆர்டர் நம்ம பிக் பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் இங்கே வந்து டேக் அவே ஒன்லையும் மட்டும்தான், நோ டைனிங். இந்த பார்சல் வந்து ஹேண்டில் கொடுக்குறதே கிடையாது. எப்படி சொல்லலாமா, குட் சர்வீஸ் தாங்க. கண்டிப்பாக எல்லோரும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணால் ரொம்ப நல்லா தான் இருக்கும். வாங்கியாச்சு, அன்பாக்சிங் பண்ணி உங்களுக்கு ரிவ்யூஸ் கொடுக்க போகிறேன். கமான். ஃபைனலாக வாங்கிட்டு வந்தாச்சு, எனக்கு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம இந்த பீஸா வந்து அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். ஃபர்ஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ண போகிறது பார்த்திங்கன்னா சிக்கன் மேரிகேட் பீஸா. ஸ்மாலாக சொல்ல போனால் அது வந்து சீஸ் பீஸா வைப்பாங்க. வாவ், சீஸ் நல்லா வந்து ஆட் ஆன் ஆகிருக்கு போல். செகண்ட் வந்து நம்ம சிக்கன் பார்பிக்யூ பீஸா. இது வந்து இங்கே ஸ்பெஷலாக ட்ரை பண்ணுறாங்க எல்லோரும். கேனிபி பிரெட் இது வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இங்கே நல்லா ட்ரை பண்ணுறேன்னு அவர் சொன்னார். இதுக்கு ஆட் ஆன் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் ஒரு மிக்சர் ஒன்று கொடுக்குறாங்க. வாவ், ஒயிட் கலரில் மிக்சர் மாதிரி தான் இருக்குது. ஒரு வேளையா எல்லாத்தையும் அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பெரிய பெரிய சிக்கன் பீஸா அதுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். பாருங்களே, நம்ம கார்னு சிக்கன்லாம் நல்லா டிஸ்பிளே ஆகிருக்கு. சே, வாவ், சூப்பருங்க. டாப்பிங்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. ஸ்வீட் கார்னு, சீஸ் நல்லா வந்து மெல்ட் ஆகிருக்குது இந்த பீஸாவில். செகண்ட் நம்ம ட்ரை பண்ண பார்த்து மேரிகேட்டா சீஸ் பீஸா. இது சில்ட்ரன்ஸ்லாம் வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க. இங்கே வந்து சில்ட்ரன்ஸ் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்கன்னு நிறைய சொன்னார் கடைக்காரரு. அது சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகிருக்கு. பிரெட் நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு நினைக்கிறேன். மேலே வந்து அந்த பீஸாவோட சாஸ் வந்து நல்ல இன்க்ரீடியன்ஸ் நல்லா தெரியுது. சில்ட்ரன்ஸ் மட்டும் இல்லை, நம்மளே ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன். வேறு இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து கேனிபி ட்ரை பண்ண போகிறோம். கடையோட ஸ்பெஷல் கூட சொன்னார் அவர். இது ஒரு மிக்சர் மாதிரி இருக்குங்க வச்சு. கேனிபிங்கிறது ஓப்பன் சாண்ட்விச் ஆமாம். நம்ம சாண்ட்விச்சில் இது ஒன்று ட்ரை பண்ணலான்னு எடுத்தேன். சேஸ். இந்த ப்ரெட்டு பன்னீர் ப்ரெட்டுங்கிறாங்க.
இந்த நார்மலாக இந்த பிரெட்டு நான் தனியாக சாப்பிட்டு பார்த்தேன். சாப்பிடும்போது ஒரு வந்து சால்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு. அது தென் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சர் இருக்கு இல்லைங்க, மைனஸ் இருக்குல்ல, நல்லா ஆட் ஆகிருக்கு. அதில் வர மில்க் க்ரீம் கொஞ்சம் ஆட் பண்ணுறாங்க. அதுவும் இந்த பெப்பர்லாம் போட்டு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கு. இன்னும் 2 போயிடலாமா? வா, சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்பிக்யூ சிக்கன் பீஸா. நான் இங்கே வந்தால் இது சாப்பிடாமல் போனதே கிடையாது. அதனால தான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி காட்டணுன்னு நான் வச்சுருக்கிறேன். இந்த ஓரிகோ ஸ்பைஸ் மேக்கர் போடலாம் லைட்டாக, கொஞ்சமாக போடுடா அப்படிங்கிறேன் கேமரா சாஸ். இதில் பார்பிக்யூ சிக்கன் வந்து நல்லா ஃப்ரையாக இருக்குது. இந்த சாப்பிட்ற எல்லா பீஸாலும் கண்டிப்பாக நான் ஒரு விஷயம் நல்லா நோட் பண்ணேன். ஏன்னா ப்ரெட்டு வந்து நல்லா டோஸ்ட்டாக இருக்குங்க. டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆனியன் கேப்யூஸ்க்கு வந்து சிக்கனும் நல்லா, அதாவது இந்த ஃபுட்டுக்கு வந்து நல்லா டெலிவரி கொடுக்குது. வாவ், சூப்பராக இருக்குங்க. ஸோ கைஸ், ஃபைனலாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச பீஸான்னு சொல்ல போனால் எல்லாமே தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்டு மோஸ்ட்லி நான் லைக் பண்ணி சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா அந்த கேனிப்பைங்கிற ஒரு பிரெட் டோஸ்ட்டில் அந்த மிக்சரும் போட்டு அந்த மைனஸ் வந்து நல்லா ஆட் ஆகிருக்கு. அதுவும் மில்க் க்ரீம் போட்டு சாப்பிடும்போது வேறு லெவல் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துங்க. உங்களுக்கும் ரொம்ப பிடிக்குன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்க எல்லா பீஸாலையும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பிரெட் வந்து நல்லா டோஸ்ட்டாக இருக்குது. இது கண்டிப்பாக வந்து நல்லா ட்ரை பண்ணி பாருங்க. மோஸ்ட்லி இந்த ஷாப் பண்ணதுக்கு நான் வந்தேன், அதிகமாக நான் சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சிக்கன் பீஸா தான் நான் ரொம்ப சாப்பிடுவேன். எனக்கு என்னன்னா அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒன் செகண்ட் நான் சொல்லி ஆகணும், நம்மளோட சப்ஸ்கிரைபர் நீங்களாக இருந்தீங்கன்னா உங்களோட நேமை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து என்டர் பண்ணிவிட்டு தென் ஆன்லைன் பேஸில் போய் இந்த கமெண்ட்டை காட்டிங்கன்னா உங்களுக்கு வித்தின் 1 பீஸாலேருந்து மல்டிபிள் பீஸாஸ் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் உண்டு. ஆஃபர்னு என்ன, 500 ரூபாய்க்கு மேலே வாங்கினது ஆஃபரா? அப்படிலாம் கிடையாது. 1 பீஸாலேருந்து எவ்வளோ வாங்கினாலுமே 20% ஆஃபர் இருக்குதுங்க. கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு பை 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 பை.